வணக்கம். இப்போ நம்ம மீன் பைட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொருள் மைதா, மோஸ்ட்லி எங்கே கிடைக்கும். இது வந்து கடலை புண்ணாக்கு, அது எண்ணெய் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை, தவிடு, இது வந்து கருப்பு கடலை, உடச்சக்கடலை, கலர் பவுடர், கோதுமை மாவு, பால்வடி மாவு கலக்கிறதுக்கு ஒரு பாண்டு சின்னதாக இருந்தால் சின்னதாக பொருள் எடுத்துக்கோங்க. 1 கிலோ தவிடை நான் போட்டேன். ஃபஸ்ட்டு 1 கிலோ தவிடை போட்டுட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலை புண்ணாக்கை எடுத்து கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் இருக்கும். நான் கொஞ்சம் எடுத்து வைப்பேன். அது ஏன் எடுத்து வைக்கிறேன்னு கடைசியாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கடலை புண்ணாக்கு மட்டும் கொஞ்சம் கிரைண்ட் ஆகாத போகும். அதுக்கப்புறம் இது வந்து கருப்பு கடலை, உடச்சக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஸ்டார் பூ அதை பிரியாணியில் யூஸ் பண்ணுவாங்க, அது இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸில் கிரைண்ட் பண்ணி சேர்த்து வைப்பேன். இது வந்து எதுக்குன்னா நல்ல ஸ்மெல் வரும், மீனை அட்ராக்ட் பண்ணும். இது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் வரும், மீன் வந்து நல்லா சாப்பிட வரும். இதை நல்லா கலக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா அதை நம்ம கலந்தால் தான் ஃபுல்லாக அது எல்லா இடத்துலையும் இருக்கும். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இது கோதுமை மாவை நான் ஏன் போடுறேன்னா, மோஸ்ட்லி யாரும் கோதுமை மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணால் கொஞ்சம் கிரிப்னஸ்க்காக அதை நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போனால் நல்லா லைஃப் வரும், கொஞ்சம் நேரம் நிற்கும். அது இந்த கலர் பவுட்ரு வந்து நீங்கள் போடலாம். இது வந்து போட்டால் கொஞ்சம் மீனை அட்ராக்ட் பண்ணும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாது. நான் கலர் பவுடர் எல்லாமே போட்டிருக்கேன், கட்லா பிடிச்சிருக்கேன். இதுனா மீனை கொஞ்சம் நல்லா அட்ராக்ட் பண்ணும். ஆனால் இதை போட்டுட்டு நம்ம நல்லா அந்த கலர் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம வந்து அதை பிசைஞ்சிடணும். இதில் சேர்க்குற எல்லா பொருளும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். நல்லா நம்ம அதை கலக்கணும். தண்ணி போட்டால் இதை கலக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி கலந்துக்கணும். இது வந்து ரொம்ப நாளான இதுதான், அது என்னது பால்வாடி மாவுன்னு சொல்லுவாங்க இதை பேர். இதை போட்டு ஒரு 4 கை போட்டுட்டோன்னா இது வந்து கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் இதை கொஞ்சம் சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீன் வந்து கொஞ்சம் சீக்கிரம் அடிக்கும் இதெல்லாம் போட்டால். இதுக்கெல்லாம் கொஞ்சம் தனியாக நான் எடுத்து வச்சுருப்பேன். இதை நல்லா கலந்துட்டு கடைசியாக தான் நம்ம மைதாவை சேர்க்கணும். மைதா வந்து எப்போவுமே கடைசியாக சேருங்க. கடைசியாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அது ஒரு கலர் டிஃப்ரெண்ட் வரும். மைதா பரவுனது நல்லா தெரியும் உங்களுக்கு. அதனால் மைதாவை மட்டும் கடைசியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட். இப்போ மாவு எப்படி இருக்கா, மைதாவை போட்டால் ஒரு 1/2 கிலோ மைதா போட்டுட்டு நல்லா நான் பிசைஞ்சிட்டேன்னா, இந்த பால்வாடி மாவு அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்காது. மைதா தான் நம்மளுக்கு. 4 கை பால்வாடி மாவு போடுறீங்கன்னா 1/2 கிலோ மைதா போடணும். 1 கிலோ தவிடு, ஒரு 200 கிராம் கோதுமை. இதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம போடுற ஸ்மெல்லோட கிரிப்னஸ்க்கு தான் முக்கியம். ஸோ அந்த கிரிப்னஸ்க்காக தான் இதை சேர்க்கறது. இப்போ வந்து நான் இது மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டேன். முட்டை ஏன் நான் கலக்கலைன்னா, முட்டையை எப்போவுமே நான் தனியாக தான் எடுத்துப்பேன். ஏன்னா நான் இப்போ முன்னாடியே போட்டு தண்ணி போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு போனேன்னா அது எஃபெக்டிவாக இல்லை. அதனால் நான் முட்டையை மட்டும் தனியாக ஒரு கேனில் எடுத்து வச்சுருப்பேன். இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், கேனில். கீழே தண்ணி ஏன் தெளித்து வச்சுருக்கேன்னா அந்த கலர் தெரியுது பாருங்கள், லைட்டாக கலர் போட்டோன்னே அந்த கலர் ஸ்ப்ரெட் ஆனது தெரியுது. இது மாதிரி நான் 3 முட்டையை உடச்சி கேனில் எடுத்துப்பேன். இது மாதிரி வச்சுட்டு நம்ம எடுத்துக்கணும். நான் ஏன் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சேன்னா, நான் கைத்தூண்டியும் எடுத்துகிட்டு போவேன். இந்த கைத்தூண்டி எடுத்துகிட்டு போகிறதுனால என்னென்னா, இந்த சின்ன முன்னாடியே ஜிலேபி பிடிக்கலாம், கட்லா பிடிக்கலாம், என்ன வேணால் பிடிக்கலாம். நம்ம அந்த டோரை போட்டு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகுதுல்ல. ஸோ அந்த டைமை போக்குறதுக்காக நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன். அதில் மட்டும் நான் என்ன சேர்ப்பேன்னா, மோஸ்ட்லி நெய் அதிகமாக சேர்ப்பேன். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி நிறைய அடிக்கும். அதனால் அந்த நெய்யை நல்லா சேர்ப்பேன். ஸோ கொஞ்சம் சின்ன உருண்டை உருட்டுட்டு அங்கே எடுத்துகிட்டு போவேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் இப்படியே தான் பவுடராக தான் எடுத்துகிட்டு போவேன். அங்கே போயிட்டு தான் நான் கேனில் எடுத்துகிட்டு போனேன் பார்த்திங்களா, முட்டை ப்ளஸ் அங்கே இருக்க தண்ணியை ஊற்றி கிரைண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி அடிப்பேன். பவுடராகவே எடுத்துகிட்டு போங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அடுத்த நாளைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான்.